அனைவருக்கும் வணக்கம். முத்துக்குமார். நான் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருந்தேன். பறவைகளுக்கு வந்து வாழ்விடமும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அந்த வாழ்விடத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி எப்படி செய்யலாம், அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பானையில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கணும். ஆணியோ இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் ஓட்டப்பட்டால் போதும். இது ஓட்டப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம சுத்தியில் வச்சு அந்த ஓட்டை பக்கத்துலேயே பொறுமையாக அடிக்கணும். இந்த ஓட்டை சுற்றி நீங்கள் பொறுமையாக அடிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டை பக்கத்தில் மட்டுமே உடையும். நம்ம ஏற்கனவே ஆணியில் அடித்ததுனால ஓட்டை போட்டதுனால உங்களை சுற்றி பானை கீழே விழுவாது. அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஓட்டை போட்டுக்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு பறவை போயிட்டு ஓரளவுக்கு தேவையான அளவு அந்த ஓட்டையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துடலாம். நீங்கள் முக்கியமாக இந்த மாதிரி அடிக்கிறப்ப பானை கீழே வந்து துணியாவது மிருதுவான பொருளை வச்சுருங்க, இல்லாட்ட பானை கீழே உடஞ்சிரும். பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் கொண்டு வந்துடலாம், ரவுண்டாக கொண்டு வந்துருங்க. அடுத்து நம்ம பானை எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து கம்பி எடுத்துக்கோங்க. அந்த கட்டு கம்பி சொல்லுவாங்க. அந்த கட்டு கம்பி எடுத்து 2 சுற்று பானை காலத்தில் சுற்றிடுங்க. சுற்றிட்டு முக்கியமாக அதோட முடிவு வந்து இந்த ஓட்டைக்கு பக்கத்தில் வரக்கூடாது. அந்த 2 கம்பியும் ஓட்டைக்கு நேராக வரக்கூடாது. அது அப்படியே எதிர் திசையில் தான் வரணும். அதை நம்ம கவனிச்சுக்கோங்க முக்கியமாக கட்டுறப்ப. ஏன்னா பறவைகள் உள்ளே போகிறப்ப அந்த கம்பியை குத்தி அதுக்கு காயம் ஏற்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டு அப்புறமா நீங்கள் அதை வந்து லைட்டாக டைட் பண்ணிக்கோங்க. ஃபுல் டைட் பண்ணாதீங்க இப்போ. ஏன்னா நம்ம அடுத்து வந்து இன்னொரு கம்பி எடுத்து அதை பானை தொங்க விடுறதுக்காக நம்ம இதை அட்டாச் பண்ணுறோம். அதனால் வந்து ஃபுல் டைட் பண்ணாமல் இதை லைட்டாக உள்ளே விட்டு இதை லைட்டாக ஒரு சைடு டைட் பண்ணிட்டு அதே மாதிரி இன்னொரு சைடும் தொங்க விடுறதுக்கு வசதியாக அதுக்கு ஆப்போசிட்டில் இதே மாதிரி உள்ள விட்டு நம்ம அதை டைட் பண்ணிடணும். டைட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சுற்றின அந்த கம்பியை நம்ம இப்போ ஃபுல் டைட் பண்ணிடலாம். கட்டிங் அடித்து ஃபுல் டைட் பண்ணிடுங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த தொங்க விடுற கம்பியும் ஃபுல் டைட் ஆகிடும். ஸோ ஃபுல் டைட் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கம்பிகள் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கூர்மையான பகுதி வந்து முன்னாடி வராமல் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மடித்து உள்பக்கமாக விட்டுருங்க. ஏன்னா அது முக்கியமாக பறவைகள் வந்து குத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே கொஞ்சம் அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓட்டைக்கு நேராக அந்த முடிச்சிருக்கக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். அதை கவனிச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பானையை மாட்டியாச்சு. நம்ம இந்த மாதிரி மாட்டிடுங்க. அதாவது வந்து மழை பெஞ்சால் மழை தண்ணி அதிகமாக படாமல் இருந்தால் நல்லது. ரொம்ப காற்றும் அடித்து காற்றும் கொஞ்சம் கம்மியாக பட்டால் நல்லது. இந்த மாதிரி இடத்துல ஓரளவுக்கு சேஃப்டி இடத்துல மாட்டிடுங்க. அப்படியே எதிர்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஒரு 7-8 மாதம் முன்னாடி நான் மாட்டின பானை. இதில் வந்து ஒரு 5-6 பறவைகள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு பறந்து போயிடுச்சு. இப்போ ஒரு பறவை முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா பறவை பேர் கரெக்டாக தெரியல. இது அநேகமாக இன்னும் கொஞ்சம் பறந்துற ஸ்டேஜில் தான் இருக்குது. முட்டை பொறிச்சு இப்போ குஞ்சு பொறிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது பறக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அதுவாக வந்து அதுக்கு தேவையான இதெல்லாம் நான் வைக்கல. அந்த வைக்கோல் அந்த புல் எல்லாமே அதுங்களே கொண்டு வந்து ரெடி பண்ணிடும். அந்த மாதிரி வச்ச பானை அதை வந்து பறவைகள் இப்போ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிச்சு. ஸோ இது வந்து ஒரு பானை வச்சாலே போதும், அதோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும். இது எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. எல்லாருமே அவங்க வீட்டில் பண்ணலான்னு. அது மாதிரி எல்லாருமே என்கிட்ட கேட்ட சந்தேகம் என்னென்னா, பானையில் ஓட்டை போடுறப்ப பானை உடஞ்சிடுது அப்படின்னாங்க. ஸோ உடையாமல் எப்படி ஓட்டை போடுறதை உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்தேன். நீங்கள் அந்த முறையிலே செய்யலாம். அது மாதிரி நீங்கள் பானையை வச்சுருடனே பறவை வரல, 10 நாள் ஆகிடுச்சு, 1 மாதம் ஆகிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. 1 மாதம் 2 மாதம் கூட ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக பறவை வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.